Hi friends, French fry பண்ணுறதுக்காக பொட்டேட்டோ இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து சூடானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோ இதில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் எல்லா பொட்டேட்டோ பீஸ்லையுமே கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பொட்டேட்டோ பீஸை வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணால் போதும். செகண்ட் டைம் இதை போட்டு ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படின்னா கிறிஸ்பியான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். இதுக்கு சாஸ் வந்து மயோனைஸ் டொமேட்டோ கெச்சப் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.